காரை புரட்சிமணியின் கனிவான வணக்கம். சென்னையில் இருக்கிற பெருஞர் அண்ணா அவர்களுடைய அருங்காட்சியகத்தை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். பெருஞர் அண்ணா அவர்களுடைய மிக முக்கியமான புகைப்படங்கள் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று சொன்ன பெருஞர் அண்ணா அவர்களுடைய அரிய புகைப்படங்கள். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு என்று சொன்ன பெருஞர் அண்ணா அவர்களுடைய இளமைக்கால புகைப்படங்கள். பல்வேறு காலகட்டத்தில் திராவிட இயக்கத்திலே அவர் பணியாற்றிய பல்வேறு நிகழ்ச்சிகளினுடைய புகைப்படங்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களோடு இருக்கின்ற புகைப்படம். பெருஞர் அண்ணாவுடைய அந்த பையை எடுத்துக்கொண்டு தமிழே நடப்பது போல் இருக்கிறது இந்த பெருஞர் அண்ணா புகைப்படத்தை பார்க்கிற போது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடன் பேரறிஞர் அண்ணா அவர்கள். தந்தை பெரியார் அவர்களுடன் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ராஜாஜி அவர்களுடன் பேரறிஞர் அண்ணா அவர்கள். காகிதமில்லத் அவர்களுடன் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய அவர்கள் எழுதிய கடிதங்கள், எழுத்துகள், அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள்,